முகமது நபி அவர்களை குறித்து சர்ச்சைக்குரிய செய்தியை வெளியிட்டதால் பாஜக செய்தி தொடர்பாளர் குறித்து உலக அளவில் மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்தது நமக்கு தெரியும். கடந்த சில நாட்களாக இஸ்லாமியர்கள் இதற்காக போராடி வர்றாங்க. இதன் தொடர்பாக இதை எதிர்த்து கேள்வி கேட்டவர்கள் வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதை போன்று தொடர் கேள்விகளை நீங்கள் கேட்டால் உங்களுடைய வீடுகள் இவ்வாறு தான் இடிக்கப்படும் என்று அந்த மாநில அரசு சார்ந்தவர்கள் தெரிவித்து வர்றாங்க. மேலும் இது தொடர்பாக பல மாநிலங்களில் பாஜக ஆளாத பல மாநிலங்களில் இடதுசாரி சிந்தனையுடையவர்கள் மிகப்பெரிய அறிக்கை ஒன்றும் வெளியிட்டதாக இதுவரை தெரியவில்லை. இந்த தருணத்தில் தான் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற நமது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு ட்விட்டர் செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதை பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இடித்தது வீடுகளை மட்டுமல்ல, சனநாயக நாட்டில் வாழ்கிறோம் என நம்பிக்கை கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையை, இந்நாட்டின் இறையாண்மையை, பன்முகத்தன்மையை, மக்களின் ஒருமைப்பாட்டை தகர்த்தது வீட்டின் செங்கற்களை மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சாசனத்தையும் தான் என்றும் மேலும் தொடர்கிறார். நேற்றைக்கு மசூதியை இடித்தீர்கள், இன்றைக்கு வீடுகளை இடிக்கின்றீர்கள். அதிகார திமிரிலும் பதவி தரும் மமதையிலும் இன்றைக்கு பேயாட்டமிடலாம், வீடுகளை இடிக்கலாம், வழக்குகளை தொடுக்கலாம், மக்களை ஒடுக்கலாம். ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் வரலாறு எழுதிய முடிவுரைகளை ஒருமுறை நீங்களும் நினைவில் கொள்ளுங்கள் ஆட்சியாளர் பெருமக்களே என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இது பல்வேறு இஸ்லாமியர்களுக்கிடையே பேசும் பொருளாக மாறியிருக்கு. ஒன்றிய அரசை எதிர்த்து செய்தி வெளியிடுவதற்கும் கேள்வி கேட்பதற்கும் ஆளுங்கட்சிகளை தயங்கும் பொழுது, இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கட்சிகளை தயங்கும் பொழுது, தமிழகத்தில் உள்ள வளர்ந்து வரும் எதிர்கட்சியான செந்தமிழன் சீமான் தலைமையேற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் சீமான் சார்பாகவும் இதை போன்ற ஒரு ட்விட்டர் செய்தியை பகிர்ந்திருப்பது என்பது இஸ்லாமியர்கள் மக்களிடையே சீமானின் மதிப்பை உயரச் செய்துள்ளது என்றே கூறலாம். கடந்த காலங்களில் சிஏஏ போராட்டங்களாக இருக்கட்டும், அல்லது திமுக அரசாங்கம் ஆட்சி ஏற்ற பிறகு நடந்து கொண்டிருந்த சிறைவாசிகள் போராட்டமாக இருக்கட்டும், இப்பொழுது சர்ச்சைக்குரிய இந்த செய்தியை பாஜக செய்தி தொடர்பாளர் வெளியிட்டார். இதை எதிர்த்து கேள்வி கேட்கிறதா இருக்கட்டும், எல்லாத்திற்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய எதிர்வினையை மிகச்சரியாக ஆற்றிக்கொண்டிருக்கின்றார் என்பது இஸ்லாமிய மக்களால் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது எனலாம். சீமான் வலைவலி வழங்கும் ட்விட்டர் ஒற்றன் என்ற இதை போன்று இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன்.